ஹாய், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆப்ரா போட்டிங் சர்வீஸ் பற்றி தான். இது ஆப்ரான்னா எப்படின்னா, நம்ம தேராவிலேருந்து பர்துபாய்க்கு போகிறதுக்கு ஈஸியான வே, அதாவது குறைஞ்ச செலவில் நம்ம போகிறதுக்கான ஒரு போட் சர்வீஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இது ரொம்ப வருஷமாகவே இருக்குது. கரெக்டாக எக்ஸாக்டாக தெரில எத்தனை வருஷத்துலேருந்து ஸ்டார்டிங் அப்படின்ட்டு. பட் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது. நான் இங்கே வந்து 12 வருஷம் ஆகுது துபாயில். நான் வந்ததுலேருந்தே இது எப்படின்னா, தேராலேருந்து பர்துபாய் போகணுன்னா ஜஸ்ட்டு ஒரு தராம்ஸ் கொடுத்தா போதும் ஒரு ஆளுக்கு. ஒரு போட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் 22 பேர் அப்படி ஏறிக்கலாம். நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு 5 to 10 மினிட்ஸ் தான் ட்ராவலு. அந்த கரையிலேருந்து இந்த அந்த சைடு பில்டிங் பார்த்தீங்கல்ல, அதுலேருந்து இந்த பக்கம் வர்றது வரைக்கும் தான். இது நல்லாயிருக்கும். பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ நான் எடுத்தப்போ என்னென்னா, நான் பர்துபாய் சைட்லேருந்து எடுத்தேன். நான் கோயிலுக்கு வந்திருந்தேன். கோயில் வந்தப்போ அந்த போட்டில் தான் யூஸ் பண்ணிட்டு வந்தேன். அந்த கரையிலேருந்து இந்த பக்கம் வந்தேன். வர டைம் எடுக்க முடியல, பட் ரிட்டர்ன் போகிறப்போ எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் எடுத்திருந்தேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மேக்ஸிமம் பீப்புள் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, எப்போவுமே போயிட்டுருக்கோம். பட் இந்த சைடு நம்ம பர்துபாய் அப்படின்னு சொல்லுவாங்க, மீனா பஜார் பக்கத்தில் இருக்குது. ஆப்போசிட்டில் தேராவுக்கு வந்து அதில் நிறைய சொல்லுவாங்க, ஆப்ரா போட் சர்வீஸு, மரீன் டிரான்ஸ்போர்ட்டு, அப்புறம் க்ரீக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட்டு இதோட இந்த ஏரியாவில் ஃபேமஸ் இது தான் ஆப்ரா போட் சர்வீஸு. ஆனால் இந்த இதுலேயுமே நிறைய விஷயங்கள் நடக்கும். நீங்கள் தேரா சைடு பார்த்தீங்கன்னா டவ் க்ரூஸ் நடக்கும். டவ் க்ரூஸ்னால் ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட் சொல்லுவாங்கள்ல, அது நடக்கும். அப்போது அங்கே போயிட்டு சாப்பாடு அதெல்லாம் நைட்டு தான் இருக்கும். இப்போ வந்து நான் எப்படி இப்போ போட்டில் ஏற போகிறேன் பாருங்கள், எப்படி ஏறுறேன்னு பாருங்கள். இப்போ உள்ளாடி போய் உட்காரோமா, இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா போட்டு ஃபுல்லாகிடுச்சு. நம்ம லெஃப்ட் சைடு போட்டில் போய் உட்காரணும். இதான் இப்போ உட்கார்ற இடம். ஃப்ரெண்டில் போய் உட்காருவோம். இது மெதுவாக பார்த்து தான் உட்காரணும். ஏன்னா மூவிங்லேயே இருக்கும் தண்ணி, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் உட்காரணும். வாங்க உட்காந்துட்டு இப்போ ஃபுல்லானோடனே இது ஒன்ஸ் ஃபுல்லானோடனே அதாவது இருக்கலாம் பக்கத்து போட்டு அதுக்கு போயிடுவாங்க ஆட்கள். அப்படியே போயிட்டு ஒன்று ஃபுல்லாக கிளம்பிக்கிட்டே இருக்கும். நம்ம போட்டு இப்போ ஃபுல்லாகிட்டே இருக்குது, ஆட்கள் ஏற்றிருக்காங்க. இந்த கிளம்பியாச்சு போட்டு. பேக் எடுத்துகிட்டு இப்போ பேக் எடுக்குது பாருங்கள். எல்லா போட்லேயும் மேக்ஸிமம் ஆள் இருக்கும். ஏன்னா ரொம்ப பேர் இதை லைக் பண்ணுறது, ஏன்னா சூப்பராகவும் இருக்கும். அந்த ஒரு ஜேர்னியே ஒரு 5 to 10 மினிட்ஸ் தான் இருக்கும், பட் அது செமையாக இருக்கும் சீரியஸாக. பாருங்கள், இது பேக் எடுத்துகிட்டு இங்கேருந்து டேர்ன் பண்ணி ஸ்ட்ரைட்டாக போவாங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிவாசல் தெரியுதுல்ல, அது பக்கத்துலேயே தான் கோயிலும் இருக்குது. பக்கத்துலேயே தான் கோயில், அப்புறம் மார்க்கெட்டு, பஜார் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. ஈஸியாக இருக்கும் அக்சஸ்ஸு. அதுலேருந்து எல்லாமே திங்ஸும் வாங்கிட்டு நம்ம போட்டில் ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாமே பக்கத்தில் தான். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் அந்த பக்கம் போயாச்சுன்னா பர்துபாய் பஸ் ஸ்டேஷன் இருக்குது. அதுலேருந்தும் நமக்கு இந்த போட்டிங் வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். லெஃப்ட் சைடு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் இருக்குல்ல, இதெல்லாமே கார்கோ ஷிப்பு. இங்கேருந்து கார்கோ சாமான் ஏற்றிக்கிட்டு மற்ற டீப் ஏரியாவுக்கு போவோம். பெரிய கப்பல் அங்கே நிற்கும். அதை நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன், அந்த பெரிய கப்பல் நிற்கிற இடம்லாம். பட் இதுலேருந்து திங்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு அங்கே போய் கப்பலில் ஏற்றுவாங்க.
நம்ம இப்போ தேரா பக்கத்தில் வந்துட்டோம். பக்கத்தில் நெருங்கிக்கிட்டே இருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் க்ளோஸாக தெரியும் லெஃப்ட் சைடு. ரொம்ப க்ளோஸாக போக முடியாது. ஏன்னா சில டைம் அங்கேருந்து போட்டுகள் வரும். போட்டுகள் வந்து 2 சைடுமே அந்த பக்கம் இந்த பக்கமாக போயிட்டுருக்குமா, அதனால் ரொம்ப பக்கத்தில் போகமாட்டாங்க. பட் இந்த அளவு தூரத்துலேருந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் இருக்குது, கார்கோ ஷிப்பு. கார்கோ ஷிப்பில் கார்கோ போட்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நின்றுட்டுருக்கு. அதில் ஜாமான் அங்கே பார்த்தீங்களா ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த சைடு அந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லாம் பேங்கு, பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் இருக்குது. I cannot fuck with you, baby, you right. You are not for me, goodbye. You ain't shit to me, shit to me. You ain't shit to me, shit to me. You denied everything. இப்போ நம்ம தேரா சைடு வந்துட்டுருக்கோம். அந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இது அல்சீஃபு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா ஹெரிட்டேஜ் மாடலில், பழைய மாடலில் பில்டிங் எல்லாம் வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி அது வந்து ரெஸ்டாரண்ட்டு தான் இருக்கும். அப்படின்னா தண்ணி பக்கத்துலேயே ரெஸ்டாரண்ட்டில் வச்சு சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ போட்டை பார்க் பண்ண போகிறாங்க பாருங்கள். நம்ம இப்போ ரீச் ஆகிட்டோம். ஆப்ராக்கு இங்கே தேரா சைடு ரீச் ஆகிட்டோம். இப்போ உங்களுக்கு பார்க் பண்ணுறாங்க, எப்படி பார்க் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். I cannot fuck with you, baby, you right. You are not for me, goodbye. You ain't shit to me, shit to me. You ain't shit to me, shit to me. You denied everything. அவ்வளோதாங்க. போட்லேருந்து இப்போ இறங்கிட்டு வெளில நடந்துகிட்ருக்கோம் பாருங்கள். இப்போ வெளில வந்தாச்சுன்னா தேராவுக்கு நம்ம இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். தேராவுக்கும் நான் ஸ்டே பண்ணுறது தேராவில் தான் இருக்கேன். ஸோ எனக்கு இது பக்கம். 2வது பாருங்கள் எப்படி நாங்கள் வந்தோம், ஆட்கள் எப்படி இறங்குறாங்க அப்படிங்கிறத இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. போட்டெலாம் எப்படி நிப்பாட்டிருக்காங்க. இப்போ வந்து இது நைட்டு மோடுங்க. நைட்டு சரி, டே டைம் பார்த்தோமே, நைட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஃபுல்லாக வீடியோ பார்த்துருவாங்க. இந்த வீடியோட எண்டில் நம்ம கோயிலுக்கு போனப்போ, ஏன்னா கோயிலுக்கு உள்ளாடி எடுக்க முடியாது, கோயிலோட வெளியில் எப்படி இருந்தது, அதோட அட்மாஸ்பியர் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் வீடியோ எடுத்திருக்கேன். நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ எண்டில் வரும். அப்புறம் எங்கள்கிட்ட பார்க்குறவங்கள்ட்ட ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்னா, எனக்கு நிறைய பேர் பார்க்குறீங்க வீடியோ, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னன்னு தெரில. பட்டு உங்களுக்கு ஏதாச்சும் பிடிக்கல அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் நான் அதை சரி பண்ணிவிட்டு திருப்பி இதை இன்னும் பெட்டராக பண்ண பார்க்குறேன். ஸோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண சான்ஸ் கொடுங்க. பாருங்கள் இந்த நைட் லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிற பாருங்கள். நம்ம இந்த வீடியோவை லாஸ்ட் இது வரைக்கும் பாருங்கள். லாஸ்ட் எண்டில் தான் இந்த கோயிலோட இது கொடுத்துருப்பேன் பாருங்கள். இதில் உங்களுக்கு பூஜை பொருள், கேலண்டரு எல்லாமே தமிழ், மலையாளம், இங்கிலீஷு, ஹிந்தி எல்லாத்துல லாங்குவேஜ்லையுமே கிடைக்கும். கேலண்டரு, இந்த பூஜை பொருட்கள் எல்லாமே இங்கே கிடைக்கும். சொல்லப்போனால் ஊரில் உள்ள மார்க்கெட்டில் நம்ம என்னென்ன வாங்கணும்னு ஆசைப்படுறோமோ எல்லாமே கிடைக்கும். பாருங்கள் செடியெல்லாம் வச்சுருக்காங்க.